அத்தியாயம் 3. என்னமோ விவசாய நாடு விவசாய நாடுன்னு சொல்றாங்களே, உழுது போறவன் தான் முன்ன போறவன். மற்றவகெல்லாம் அவ முதுக மூந்து பார்த்துக்கிட்டே பின்ன போறவுகதான்னு பெருமை பேசுறாளே. நாங்க சேத்துல கால் வைக்கலன்னா நீங்க சோத்துல கை வைக்க மாட்டீங்கன்னு கண்டமேனிக்கு கவி கட்டுறாங்களே. புட்டு பார்த்தா உள்ள தெரியும், அத்திப்பழத்துல புழு எத்தனை பூச்சி எத்தனைன்னு. கருமாயப்பட்ட பொழப்பையா கலப்பை பிடிச்சவன் பொழப்பு. களத்துல செத்தவன் கணக்கு இருக்கு, நிலத்துல செத்தவன் கணக்கு இருக்கா நாட்டுல? கருத்தமாயி அவங்க அப்பன் கதையை கேட்டா இன்னைக்கும் அந்த ஊரு ஆளும், உறவு ஆளும், தெரு ஆளும், திண்ணை ஆளும். ஊரை கடந்து போற காத்து ஒரு ஓரமா உட்கார்ந்து அழுதுகிட்டு தான் அடுத்த ஊரு போகும். அந்த ஊர்ல ஒரு பெரிய மனுஷன், சீனிச்சாமி சத்தியவந்தன், தர்மவான். தான் உண்டு, தன் வேலை உண்டு, வீடுண்டு, விவசாயம் உண்டுன்னு ஒதுங்கி பொழைக்கிற ஆளு. பழி பாவத்துக்கு பயப்படுற உசிறு. சின்ன குடும்பம். கிணத்துல குதின்னா அதுல தண்ணி இருக்கா இல்லையான்னு பார்க்காம கூட குதிக்கிற ஒரு பொண்டாட்டி.